Hey lovely people, welcome back to our channel. ஸோ இப்போ இங்கே வந்து ஹாங்காங்கில் கிளைமேட் வந்து செம்ம குளிராக இருக்குங்க. ஸோ 2 மணிக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ கோல்டாக இருக்குன்னு. ஸோ எனிவேஸ் இன்றைக்குள்ள vlogல பார்த்தீங்கன்னா இங்கே ஹாங்காங்கில் இருக்க ஒரு ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட் தட் இஸ் எக் வாஃபிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமபிள் பிளேஸ்க்கு வந்து நம்ம போக போகிறோம். ஸோ வாங்க நம்ம இந்த vlog-ஐ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் கன்சிடர் சப்ஸ்கிரைபிங் டு அவர் சேனல். ஒரு நாள் வந்து செம்ம கோல்டு விண்டி நைட்டாக இருந்துச்சுங்க. ஸோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க சிக்னலில் ஒரு செம்ம கூட்டமாக இருந்துச்சு. சரி என்ன கூட்டம் இது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் பார்த்தா வந்து சூடாக வந்து ஒருத்தர் எக் வாஃபிள்ஸ் பண்ணிட்டு இருந்தாருங்க. எக் வாஃபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாங்காங்கோட ஒரு ரொம்ப ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட்டுங்க. எப்படி நம்ம ஊரில் வந்து இந்த பானிபூரி இல்லாட்டா சாட் ஐட்டம் சாம்பார் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி நம்ம கன்சிடர் பண்ணுவோமோ, அதே மாதிரி வந்து இங்கே இருக்க மக்களுக்கு வந்து எக் வாஃபிள்ஸ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ட்ரெடிஷ்னல் வேல தான் வந்து எக் வாஃபிள்ஸ் பண்ணுறாருங்க. லிட்ரலாக கங்கு அடுப்பு வச்சு தான் பண்ணிட்டு இருந்தார். அந்த கீழே வந்து அந்த ரெட் பாக்ஸ் வச்சுக்கிறது ஃபுல்லாக கங்குங்க. ஸோ அது வச்சு பண்ணியிருந்தாரு. இதுக்கு ஒரு தனி டேஸ்ட் இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் எலக்ட்ரிக் வாஃபிள் மேக்கரில் வந்து இந்த டேஸ்ட் வராது. சூப்பராக இருந்துச்சுங்க இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஒரு அழகான இடங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாங்காங் ஒரு ஐலண்ட் கண்ட்ரினால நிறைய இந்த மாதிரி பீச்சஸ் இருக்கும். கடலோரமாக வந்து ஃபேமிலி வாக் பண்ணுறதுக்கும் இடங்கள் இருக்குங்க. ஜஸ்ட் தேட் வந்து அது ஸ்ட்ரோலர் ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. ஸோ நம்ம குட்டீஸை கூட்டிகிட்டு போகணுன்னா வந்து அந்த மாதிரி இடங்கள் பார்த்து போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாதைகள் வந்து ஒரு மாதிரி கரடு முரடாக தாங்க இருக்கும். அதில் வந்து ஸ்ட்ரோலர் வச்சு எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ நம்ம வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப பக்கம் தான். ரொம்ப ஒரு அழகான இடங்க. ஒரு 2 கிலோமீட்டர் வாக் மாதிரி. Low key, keep it softly spoken, with no strings tying you to me. I'm happy in your company with no emotion, 'cause my love deserves to be free. I never wanna look at a house in the garden, I never wanna lock you down. I know you're not mine, it's just my turn, but we can still have fun for now. Told me you don't really do commitment, trust me, consider your message received. When you said you couldn't take us too seriously, I must admit I was relieved. 'Cause I never wanna play happy families with you, but I like having you around. I'm fully aware this is a flash in the pan, but we can still have fun for now. நம்ம அழகாக ஸ்ட்ரோலர் ஃப்ரெண்ட்லி ரோடும் பக்கத்தில் போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து எந்த வெஹிக்கிள்ஸும் வராது. அழகாக இதில் வந்து நம்ம ஸ்ட்ரோலர் எடுத்துகிட்டு ஒரு ஃபேமிலி வாக் மாதிரி போயிட்டு வரலாம். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கடல், அப்புறம் நிறைய ட்ரீஸ் இருந்துச்சு. ஸோ நல்ல பேர்ட்ஸோட சத்தம், நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான வாக்குங்க. ஸ்டோன் வாலும் கெட்டி வச்சுருந்தாங்கங்க. ஸோ ஸ்டோன் வால்க்கு அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பாறைகள் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கடல் இருக்குது. பார்க்குறதுக்கு அப்படியே சமதளமாக அவங்களுக்கு தெரியுது. பட் இது ரொம்ப ஹைட்டில் இருக்குங்க. இந்த இது பையன் வந்து அதில் நடந்துட்டுருக்கான். ரொம்பவே அழகான இடங்க இது. ஸோ இந்த குட்டி vlog வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.